ஃப்ரெண்ட்ஸ் நம்ம என்ன செய்ய போறோம்? ஓபன் பண்ண போறோம். உள்ள என்ன இருக்கு தெரியல, சொல்லுங்க. தெரியல. பிரிச்சு பார்ப்போமா? யார் பிரிப்பா ஃபர்ஸ்ட்? நீ பிரிக்கிறியா? மூணு பேரும் பிடிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் குருஜான். என்ன இந்த வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம சேனலுக்காண்டி புதுசாக கேமரா வாங்கியிருக்கேன். என்ன கேமராண்டாக்கா, கோபுரா மாதிரி சின்னதில் 10,500 இருந்துச்சு. 10,500 இருந்துச்சு அந்த கேமரா. அமெரிக்காவில் தான் ஆர்டர் பண்ணேன். அதை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதை பார்த்தா அந்த வீடியோ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சேர்ந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பில் ஐக்கான கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா கூட லைக்கை தட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது சொல்லுங்கள் கேமரா. வாங்க பார்க்கலாம். நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஓப்பன் பண்ண போகிறோம். உள்ள என்ன இருக்கு தெரியல, சொல்லுங்க. தெரியல. பிரிச்சு பார்ப்போமா? யார் பிரிப்பா ஃபர்ஸ்ட்? நீ பிரிக்கிறியா? மூணு பேரும் பிடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், உள்ள எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்க போகிறோம். பார்த்தா பிள்ளைங்களும் ஆர்வமாக இருக்கு, நானும் ஆர்வமாக இருக்கேன். பிரிங்க வாங்க இருங்கம்மா. ஃப்ரெண்ட்ஸ், கவர் தான் பெருசாக இருக்குது. உள்ள அட்டைப்பட்டி சின்ன அட்டைப்பட்டி தான் கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவில் ஆர்டர் பண்ணாலும் இப்போ வந்துருக்கு. அங்கே பண்ண இது உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கரெக்டாக சொல்லணும். என்ன இருக்கு? இல்லை, வேற பிரிப்போமா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலம் வந்துச்சு. வெளியே போனாலும் இப்போ தான் இந்த அன்பாக்சிங் பண்ணி ஆகுது. பிரித்து உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பில்லு வந்திருக்கு. இந்த கேமராவோட பில்லு. என்னது? கேமரா வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேமரா எடுத்திருக்காங்க. கேமரா நேம் வந்து போர்ட்ஸ்னு போட்டிருக்கு. ரொம்ப கோபுரமாக இருக்கும். இது வந்து எல்லா ஃபீச்சரும் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு புதுசாக நம்ம சேனலுக்காண்டி கேமரா வாங்கி யூஸ் பண்ண போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை நீங்களும் சந்தோஷமாக பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்லேயே கேமரா வச்சுருக்காங்க. நிறைய ஃபீச்சர்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு அந்தளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வீடியோ எடுத்துருக்கேன், பாருங்கள். வாங்க பிரிப்போம். இல்லை எப்படின்னு தெரியல. இப்போ தான் நானே சீல் உடைக்க போகிறேன். பிஸ்மில்லா. என்னடியே சூப்பரியே. ஓ, பின்னாடி ஒன்று இருக்கா? பிஸ்மில்லாஹ்ரஹ்மானிர்ரஹீம். நல்லா பக்காவாக பேக்கிங் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கேமராவை ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணோன்னே ஃப்ரெண்ட்லேயே கேமரா வச்சுருக்காங்க. பிஸ்மில்லாஹ்ரஹ்மானிர்ரஹீம். எப்படின்னாக்கா வாட்டர் ப்ரூஃப் கேஸோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. கேமரா ஓரமத்துக்கு வச்சுருவோம். கார்டெலாம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு தெரியல. இது வந்து இந்த கேமராவுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுல மெனு கார்டு மாதிரி தெரியுது. இது ஒன்று கொடுத்துருக்காங்க. 4-5 மெனு கார்டு கொடுத்துருக்காங்க. அது எப்படி யூஸ் பண்ணணும் என்னங்கிறத அதெல்லாம் கொண்டு பார்ப்போம். இன்னும் கொடுத்துருக்காங்க. கேமராக்குள்ளது கொடுத்துருக்காங்க. அடுத்தது மெனு கார்டு தான் எல்லாமே. சைடில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஸ்பஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை வச்சு கவரம் வச்சுருவோம். இந்த கட்டிலிக்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு அட்டைப்பட்டி உள்ளே வந்துச்சு. என்னென்ன இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நிறைய கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு தெரியல. பழம் யூஸ் பண்ண போகிறேன். என்னென்ன வச்சுருக்காங்க தெரியல. உள்ள இருக்க பார்ப்போம். பேட்டரி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா பேட்டரி கொடுத்துருக்காங்க.
கேமராக்குள்ளே ஒரு மோல்டு போட்டு கொடுத்துருக்காங்க. எப்படின்னாக்கா ரிமோட்டு அதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு தெரியல, அதையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மைக்கு எக்ஸ்ட்ரா மைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கேமராக்குள்ளே மைக் ஒன்று கொடுத்துருக்காங்க. போயா மைக் மாதிரி தான் இருக்குது, அதை கொடுத்துருக்காங்க. பில்ட்டு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா பைக்குக்கு மோல்டு எல்லாமே இந்த இது ஒன்று கொடுத்துருக்காங்க. கேமரா க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி பைக்கில் மாட்டிட்டு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காண்டி மோல்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து சார்ஜர் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா கேபிள், டேட்டா கேபிள். எப்படின்னாக்கா இதில் வந்து ஒய்ஃபை கிடையாது, நம்ம டேரெக்டாக கம்ப்யூட்டரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுதான் நாங்கள் கேமரா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிஸ்மில்லாஹ். இங்கே ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருக்குது கேமரா. சைடில் வந்து சார்ஜருன்றது மெமரி கார்டுங்க இது கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து என்னென்னு தெரியல, இவங்க தான் எனக்கு தெரியும். ஓப்பன் பண்ணி உள்ளே ஒரு பேட்டரி ஒன்று கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா பேட்டரி ஒன்று கொடுத்துருக்காங்க. வாங்க கேமரா ஆன் பண்ணி பார்ப்போம் இப்படின்ட்டு. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் சிக்கலை பிச்சா தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா தெளிவாக இருக்கும். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இது மட்டும் செட்டிங் வந்து செட்டிங்கில் போயிட்டு வீடியோ 4K வரைக்கும் இருக்குது. 4Kல வந்து 30 fps எடுக்கொண்டிருக்காங்க. அவங்க வைட் ஆங்கிள் எல்லாமே ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கீழே வீடியோ எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கன்ஃபார்மாக எவ்வளோ தெளிவாக இருக்குது என்னன்னு சொல்கிறேன். அதை யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துருப்பீங்க, நான் அதில் வீடியோ எடுத்தேன். 4K எடுத்தேன், 2K எடுத்தேன், 180 எடுத்தேன், 70 எடுத்தேன். நான் ஒரு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஃபோட்டோ கிளாரிட்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. அதேமாதிரி வீடியோ நல்லா தெளிவாக இருக்குது. ஒருத்தனை கேட்டால் உண்மையிலே ஒருத்து தான். எனக்கு ஃபோனில் எடுக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. எனக்கு இதெல்லாம் தெரியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தாக்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பில் ஐக்கனுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எதாவது ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். ஓகே, பாய் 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 ஃப்ரெண்ட்ஸ்.